அனைவருக்கும் வணக்கம். இது உங்கள் டிஃபிகல்ட் டாட்டிஸ் சேனலின் மற்றொரு வீடியோ. இன்னைக்கு இந்த வீடியோவில் நம்ம இதைத்தான் பார்க்க போவோம். ஆமாங்க, இந்த வீடியோவில் நம்ம ரொம்பவுமே யூஸ்ஃபுல்லான ஆனால் நமக்கு தெரியாத அன்னோன் எக்ஸல் ஃபீச்சர்ஸ் பற்றி தான் பார்க்க போவோம். இந்த வீடியோ ரொம்பவுமே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஓகே, இப்போ நம்ம பார்க்க போகிற ஃபர்ஸ்ட் ஃபீச்சர், அதாவது டெக்ஸ்ட் டு காலம். இப்போது நான் இங்கே 3 வேர்ட்ஸ் டைப் பண்ணியிருக்கேன், அதாவது ஒரே செல்லில் 3 வேர்ட்ஸ் டைப் பண்ணியிருக்கேன். இப்போது எனக்கு 3 இதுவும் தனித்தனி செல்லே போகணும். இதுக்கு நான் என்ன பண்ணலாம்? இதுக்கு நம்ம பார்க்க போகிற ஃபீச்சர் தான் டெக்ஸ்ட் டு காலம். இப்போது உங்களுக்கு எது வேணுமோ அதை ஹைலைட் பண்ணிட்டு டேட்டா டேப்ல இருக்க டெக்ஸ்ட் டு காலம் அப்படிங்கிற ஃபீச்சரை கிளிக் பண்ணுங்கள். இப்போ இங்கே டீலிமிட்டட் அப்படிங்கிறது டிஃபால்ட்டாக தான் இருக்கும், அப்படியே விட்டுருங்க. நெக்ஸ்ட் கொடுங்க. இப்போ நான் இங்கே கமா அப்படிங்கிறத கொடுக்குறேன், ஏன்னா இங்கே நான் ஒவ்வொரு வேர்டுக்கு அப்புறமும் கமா கொடுத்துருக்கேன். ஸோ நான் அந்த கமா அப்படிங்கிற ஆப்ஷன் எனேபிள் பண்ணுறேன். இப்போ இங்கே உங்களுக்கு ப்ரிவ்யூ காமிக்குது. இப்போ இந்த ஓகே அப்படின்னா நீங்கள் நெக்ஸ்ட் கொடுத்துட்டு ஃபினிஷ் அப்படிங்கிறத கொடுங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இது ஒன்று தனித்தனி செல்லுக்கு மூவ் ஆயிடுச்சு. இதுதான் டெக்ஸ்ட் டு காலம் அப்படிங்கிற ஃபீச்சர். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஃபீச்சர், அதாவது ட்ராப் டவுன் லிஸ்ட். இப்போ நான் இதுக்கு அட்டெண்டன்ஸ் போடணும், அதாவது வெறும் ப்ரெசென்ட் அண்ட் ஆப்சென்ட் இது மட்டும்தான் போடணும். இதை தவிர வேறு எதுவும் டைப் பண்ணக்கூடாது. இதுக்கு நான் என்ன பண்ணலாம்? உங்களுக்கு எந்த இடம் வேணுமோ அந்த இடத்த செலக்ட் பண்ணிக்கோங்க. செலக்ட் பண்ணிட்டு டேட்டா டேப்ல டேட்டா வேலிடேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு அலோ அப்படிங்கிறதுல எனி வேல்யூ அப்படின்னு இருக்கும். அதை எடுத்துகிட்டு லிஸ்ட் அப்படிங்கிறத செலக்ட் பண்ணிக்கோங்க. சோர்ஸ் அப்படின்னு இருக்கு இல்லையா, இப்போ நான் இந்த ரெண்டுத்தையும் செலக்ட் பண்ணிட்டு ஓகே கொடுக்குறேன். இப்போது எனக்கு இங்கே ஒரு ட்ராப் டவுன் லிஸ்ட் வந்திருக்கு. இப்போ நான் இங்கே கொடுத்து ப்ரெசன்ட் அண்ட் ஆப்சென்ட், அதாவது ப்ரெசன்ட்னா பி அண்ட் ஆப்சென்ட் அப்படின்னா ஏ அப்படிங்கிறத கொடுத்துக்கலாம். இப்போ நான் ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நான் வச்சு எஸ் அப்படின்னு கொடுத்துட்டு என்டர் கொடுக்குறேன். எனக்கு இங்கே வந்துட்டு ஒரு பாப்அப் வருது. அது என்னென்னா, the value entered is not valid அப்படின்னு நமக்கு வருது. இதுதான் ட்ராப் டவுன் லிஸ்ட். உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னா இந்த இது டைப் பண்ணீங்க இல்லையா, அந்த செலக்ட் பண்ணிட்டு டேட்டா வேலிடேஷன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிட்டு லிஸ்ட் அப்படிங்கிறத எடுத்துகிட்டு எனி வேல்யூன்னு கொடுத்து ஓகே கொடுத்துருங்க. அந்த வேல்யூஸ் போயிடும். இதுதான் ட்ராப் டவுன் லிஸ்ட். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஃபீச்சர், அதாவது லைவ் டிரான்ஸ்போஸ். அதாவது டிரான்ஸ்போஸ் அப்படின்னா என்ன? அதாவது இப்போ உங்களுக்கு வேர்ட்டிக்கலாக இருக்கிறதும் ஹரிசாண்டலாக இருக்கிறது வேர்ட்டிக்கலாகவும் சேஞ்ச் ஆகிறது தான் டிரான்ஸ்போஸ். இப்போ நான் இதை ஃபுல்லாக செலக்ட் பண்ணியிருக்கேன். நான் இதை காப்பி பண்ணிக்கிறேன், அதாவது Ctrl+C. இப்போ இது உங்களுக்கு எங்கே வேணுமோ அங்கே கிளிக் பண்ணிக்கோங்க. இப்போது ஹோம் டேப்பில் பேஸ்ட் ஸ்பெஷல் அப்படிங்கிற ஆப்ஷனுக்கு போங்க. இங்கே பார்த்தீங்கன்னா டிரான்ஸ்போஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கும். அதை கிளிக் பண்ணிட்டு ஓகே அப்படின்னு கொடுங்க. இப்போது இங்கே ஹரிசாண்டலாக இருந்ததா வேர்ட்டிக்கலாகவும், வேர்ட்டிக்கலாக இருந்ததுலாம் ஹரிசாண்டலாகவும் சேஞ்ச் ஆயிருக்கு. இதுதான் டிரான்ஸ்போஸ். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஃபீச்சர், அதாவது ஃபார்மேட் பெயிண்டர். இப்போ நான் இங்கே ஸ்டூடெண்ட் நேம் இருக்கு இல்லையா, அதுக்கு நான் போல்ட் அண்ட் இட்டாலிக்ஸ் கொடுத்துருக்கேன். இப்போ எனக்கு இதே போல்ட் அண்ட் இட்டாலிக்ஸ் இங்கே இருக்க எல்லா வேர்ட்ஸ்லையுமே வேணும். அதுக்கு நான் ஒன்றுன்னா செலக்ட் பண்ண முடியாது. இதுக்கு ஒரு ஃபீச்சர் இருக்குது. இதுதான் ஃபார்மேட் பெயிண்டர். இது ஹோம் டேப்ல கிளிப் போர்ட் குரூப்பில் இருக்குது. இந்த ஃபார்மேட் பெயிண்டர்ஸ் ஒன் டைம் கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு எங்கே வேணுமோ அங்கே வச்சு சிங்கிள் கிளிக் பண்ணிங்கன்னா அந்த ஃபார்மேட்டிங் அப்படியே வந்துடும். ஆனால் இதுவும் நான் ஒவ்வொரு டைமாக எல்லா வேர்ட்ஸ்க்கும் பண்ண முடியாது. அப்போ எனக்கு இதுக்கு இன்னொரு ஃபீச்சர் இருக்குது. அதாவது இந்த ஃபார்மேட் பெயிண்ட் அப்படிங்கிறத டபுள் கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணிட்டு உங்களுக்கு எங்கெல்லாம் வேணுமோ அதை ஹைலைட் பண்ணிங்கன்னா இது ஃபுல்லாக ஃபார்மேட்டிங் அப்படியே வந்துடும். இதுதான் ஃபார்மேட் பெயிண்டர். உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னா எஸ்கேப் கொடுத்தீங்கன்னா போயிடும். இதுதான் ஃபார்மேட் பெயிண்டர். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஃபீச்சர், அதாவது காப்பி ஷீட். இப்போது எனக்கு இந்த ஷீட் காப்பி பண்ணணும். இதுக்கு நான் என்ன பண்ணணும்? அந்த ஷீட்டில் வச்சு ரைட் கிளிக் பண்ணுங்கள். இப்போ இங்கே மூவ் ஆர் காப்பி அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் வந்திருக்கு, அதை கிளிக் பண்ணுங்கள். இப்போது எனக்கு இதே ஒர்க் புக்கில் காப்பி பண்ணணுன்னா நீங்கள் எங்கே வேணுமோ அங்கே கிளிக் பண்ணிக்கலாம். இப்போ எனக்கு ஒரு நியூ புக்கில் க்ரியேட் பண்ணணும். அப்போ நான் நியூ புக் கொடுத்துட்டு
இங்கே கிரியேட் அ காப்பி அப்படின்னு இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிங்கன்னா உங்களுக்கு காப்பி இந்த ஒர்க் புக்கில் ரிமைன் ஆகும். இல்லைன்னா அது கட் ஆகி பேஸ்ட் ஆகிடும். இப்போ நான் இங்கே ஓகே அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ எனக்கு ஒரு நியூ ஒர்க் புக்கில் இந்த ஒர்க் ஷீட் வந்திருக்கு. இதுதான் காப்பி ஷீட். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஃபீச்சர், அதாவது ஃபில்டர். இப்போ இங்கே நிறைய நேம்ஸ் இருக்குது. இப்போ நான் இதில் ஒரு குறிப்பிட்ட ஸ்டூடெண்ட் நேம் பார்க்கணுன்னா நான் தேட முடியாது. அப்போ நான் இதுக்கு என்ன பண்ணலாம்? இப்போ நான் இங்கே வச்சுட்டு டேட்டா டேப்ல இருக்க ஃபில்டர் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு ஆரோ மாதிரி வந்திருக்கு. இப்போ நான் இந்த ஆரோவை கிளிக் பண்ணுறேன். இப்போ எனக்கு இங்கே இருக்க எல்லா ஸ்டூடெண்ட்ஸ் நேமும் காமிக்குது. இப்போ எனக்கு இதில் எந்த ஸ்டூடெண்ட் நேம் பார்க்கணுமோ அந்த ஸ்டூடெண்ட்டோடது மட்டும் வச்சு நான் இப்போ ஓகே அப்படின்னு கொடுக்குறேன். இப்போ எனக்கு அந்த 3 ஸ்டூடெண்ட்டோட நேம் மட்டும் வந்திருக்கு அண்ட் அவங்களோட மார்க்ஸ் வந்திருக்கு. இதுதான் ஃபில்டர். இப்போ எனக்கு இந்த ஃபில்டர் வேண்டாம் அப்படின்னா நான் என்ன பண்ணலாம்? சேம் அந்த ஃபில்டர் அப்படிங்கிறது கிளிக் பண்ணிங்கன்னா அது போயிடும். ஓகே, நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஃபீச்சர், அதாவது ரிமூவ் டூப்ளிகேட். இப்போ எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கேஷவ் அப்படிங்கிற லைன் ஃபுல்லாக இங்கே அப்படியே காப்பியாக இருக்குது. இது வந்துட்டு பை மிஸ்டேக் நடந்திருக்கு. ஆனால் இதே நம்ம நிறைய டைப் பண்ணும்போது இதை கண்டுபிடிக்க முடியாது. அப்போ இதுக்கு நம்ம என்ன பண்ணலாம்? இதுக்கான ஃபீச்சர் தான் ரிமூவ் டூப்ளிகேட். இப்போது இதை ஃபுல்லாக செலக்ட் பண்ணிக்கோங்க. இப்போ டேட்டா டேப்ல இங்கே ரிமூவ் டூப்ளிகேட் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்க. இப்போ இங்கே ஓகே அப்படின்னு கொடுங்க. 1 duplicate value found and removed, 4 unique values remain அப்படின்னு நமக்கு ஒரு மெசேஜ் வந்திருக்கு. அதாவது அந்த டூப்ளிகேட் வேல்யூ மட்டும் எரேஸ் ஆயிடுச்சு. இதுதான் ரிமூவ் டூப்ளிகேட். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஃபீச்சர், அதாவது கொட்டேஷன் வியூஸ். இப்போ நான் இங்கே ஒரு நம்பர் டைப் பண்ணுறேன். ஃபார் எக்ஸாம்பிள் இப்படி நான் ஒரு நம்பர் டைப் பண்ணியிருக்கேன். இப்போ நான் என்டர் கொடுக்குறேன். நான் டைப் பண்ண அந்த ஜீரோஸ் எல்லாமே எரேஸ் ஆயிடுச்சு. எனக்கு அப்படி வேண்டாம், அந்த ஜீரோஸ் இருக்கணும். இதுக்கு நான் என்ன பண்ணலாம்? இதுக்கான ஃபீச்சர் தான் கொட்டேஷன் வியூஸ். நீங்கள் டைப் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த கொட்டேஷன் சிம்பிள் போட்டுக்கோங்க. அதாவது என்டர் கீக்கு லெஃப்ட் சைடில் இருக்க அந்த சிம்பிள் போட்டுட்டு இப்போ நான் உங்களுக்கு எவ்வளோ ஜீரோஸ் வேணுமோ டைப் பண்ணிட்டு அந்த நம்பர் டைப் பண்ணி என்டர் கொடுத்தீங்கன்னா அந்த ஜீரோஸ் அப்படியே ரிமைன் ஆகும். அதாவது இப்போ இது வந்துட்டு வேர்டாக டைப் ஆகிருக்கு, நம்பர்ஸாக டைப் ஆகலை. இதுதான் கொட்டேஷன் வியூஸ். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஃபீச்சர், அதாவது கண்டிஷனல் ஃபார்மேட்டிங். இப்போ எனக்கு இங்கே பார்த்தீங்கன்னா நிறைய கண்டென்ட் இருக்குது. இப்போ நான் இதை ஃபுல்லாக செலக்ட் பண்ணுறேன். எனக்கு இந்த கண்டென்ட்டில் இப்போ நான் கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் ஹோம் டேப்பில் போயிட்டு கண்டிஷனல் ஃபார்மேட்டிங் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணுங்கள். இப்போ நான் ஹைலைட் செல்ஸ் அப்படிங்கிறதுல கிரேட்டர் தென் அப்படின்னு கொடுக்குறேன். அதாவது இப்போ நான் இது ஃபார் எக்ஸாம்பிள் இங்கே நான் வந்துட்டு 70 அப்படிங்கிற நம்பர் கொடுத்துட்டு உங்களுக்கு ரெட் கலரில் வேணுன்னா அது கிளிக் பண்ணலாம். இல்லைன்னா இப்போ நான் இந்த க்ரீன் அப்படிங்கிறது கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். அப்போது எனக்கு இந்த நான் செலக்ட் பண்ணதில் எதெல்லாம் 70 அண்ட் அபோவ் இருக்கோ அது மட்டும் செலக்ட் ஆகிருக்கு. இதுதான் கண்டிஷனல் ஃபார்மேட்டிங். இது அபோவ்னு மட்டும் இல்லை, பிலோலையும் கூட செய்யலாம். இப்போ நான் இதை செலக்ட் பண்ணிட்டு கண்டிஷனல் ஃபார்மேட்டிங்கில் லெஸ்ஸர் தென் அப்படின்னு கொடுத்துருக்கேன். இதுக்கு நான் வந்துட்டு சேம் 70 அப்படின்னு கொடுத்துட்டு உங்களுக்கு என்ன கலர் வேணுமோ நீங்கள் கொடுக்கலாம். இல்லை இதில் இருக்க எந்த கலருமே எனக்கு பிடிக்கலன்னா நீங்களாம் ஒரு கலர் கூட இதில் க்ரியேட் பண்ணிக்கலாம். இப்போ நான் இந்த எல்லோ கொடுத்துட்டு ஓகே கொடுக்குறேன். எனக்கு அது மட்டும் ஹைலைட் ஆகிருக்கு. இதுதான் கண்டிஷனல் ஃபார்மேட்டிங். ஓகே, இப்போ நம்ம நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஃபீச்சர். இப்போ நான் இங்கே நிறைய ஃபீச்சர்ஸ் உங்களுக்கு காமிச்சேன். இது ஒன்று ஒவ்வொரு டேப்பில் இருக்குது. இதை நம்ம மெமரியாக வச்சுக்க முடியாது. அப்போ நான் இதுக்கு என்ன பண்ணலாம்? நான் இதுக்கு ஓன் டேப் க்ரியேட் பண்ணலாம். வாங்க எப்படி க்ரியேட் பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நீங்கள் ஏதாவது ஒரு டேப்ல வச்சுட்டு ரைட் கிளிக் பண்ணிக்கோங்க. இங்கே கஸ்டமைஸ் த ரிப்பன் அப்படிங்கிற ஆப்ஷனை கிளிக் பண்ணுங்கள். இங்கே நியூ டேப் அப்படிங்கிற ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த நியூ டேபை கிளிக் பண்ணிட்டு ரீநேம் அப்படின்னு கொடுங்க. இப்போ இதுக்கு நீங்கள் என்ன நேம் வேணுமோ கொடுக்கலாம். ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ இங்கே மை டேப் அப்படின்னு கொடுத்துருக்கேன். ஓகே அப்படின்னு கொடுக்குறேன். டேப் க்ரியேட் பண்ணிட்டோம். இதுக்கு நம்ம குரூப்ஸ் க்ரியேட் பண்ணணும் இல்லையா? அப்போ இந்த நியூ குரூப் அப்படிங்கிறதுக்கு கிளிக் பண்ணிட்டு ரீநேம் அப்படின்னு கொடுங்க. இப்போ இங்கே வந்துட்டு உங்களுக்கு என்ன நேம் வேணுமோ டைப் பண்ணிக்கோங்க. ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இங்கே மெயின் அப்படிங்கிற குரூப் க்ரியேட் பண்ணுறேன். ஓகே அப்படின்னு நான் கொடுக்குறேன். எனக்கு இங்கே ஒரு டேப் வந்துடுச்சு. டேப் வந்துடுச்சு, குரூப் வந்துடுச்சு. ஆனால் அதில் இருக்க ஐகான்ஸ் எதையுமே காணுமே. அதுக்கு என்ன பண்ணலாம்? சேம் ரைட் கிளிக் பண்ணிட்டு கஸ்டமைஸ் த ரிப்பனில் இந்த மை டேப் அப்படிங்கிறது, அதாவது மெயின் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க.
இப்போ உங்களுக்கு என்னென்ன கமெண்ட்ஸ் வேணும், ஃபார் எக்ஸாம்பிள் இப்போ நான் இங்கே வந்துட்டு ஃபில் கலர் அப்படிங்கிறத ஆட் பண்ணணும்னு நினைக்கிறேன். அப்போது அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ஆட் அப்படின்னு கொடுத்துக்கலாம். இப்போது ஃபாண்ட் கலர் அது வேணுன்னா அதை கிளிக் பண்ணிட்டு நீங்கள் ஆட் கொடுக்கலாம். இல்லை எனக்கு இப்போ இந்த டேபிள் அப்படிங்கிறது வேணும்னா ஆட் கொடுத்துக்கலாம். இந்த மாதிரி உங்களுக்கு என்னென்ன ஃபீச்சர்ஸ் வேணுமோ எல்லாத்தையுமே நீங்கள் ஆட் பண்ணிட்டு ஓகே அப்படின்னு கொடுத்தீங்கன்னா எனக்கு அந்த 3 இதுவும் வந்திருக்கு. இதுதான் அவர் ஓன் டேப். ஓகே, இப்போ நம்ம இங்கே நெக்ஸ்ட் பார்க்க போகிற ஃபீச்சர் அதாவது ஸ்பீக் செல்ஸ். இப்போ எக்ஸல் பேசினா எப்படி இருக்கும், வாங்க எப்படி பேச வைக்கிறதுன்னு பார்க்கலாம். இப்போ நான் இங்கே நிறைய கண்டென்ட்ஸ் டைப் பண்ணியிருக்கேன். இது எல்லாமே எனக்கு ரீட் பண்ணணும். அப்போ நான் என்ன பண்ணலாம், இதுக்கான ஃபீச்சர் தான் ஸ்பீக் செல்ஸ். இந்த ட்ராப் ஏரோ இருக்கு இல்லையா, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. மோர் கமெண்ட்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணுங்க. இந்த இடத்துல பாப்புலர் கமெண்ட்ஸ்னு இருக்கு இல்லையா, அதை டீசெலக்ட் பண்ணிட்டு கமெண்ட்ஸ் நாட் இன் த ரிப்பன் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிக்கோங்க. அப்படியே ஸ்ட்ரெயிட்டாக கீழே வாங்க, அதாவது எஸ் அதாவது ஸ்பீக் செல்ஸ் அப்படிங்கிறது வர வரைக்கும். இங்கே பார்த்தீங்கன்னா ஸ்பீக் செல்ஸ் அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்குது. இப்போ நான் இதை கிளிக் பண்ணிட்டு ஆட் கொடுக்குறேன். ஸ்டாப் ஸ்பீக் செல்ஸ் அதையும் ஆட் பண்ணிக்கிறேன். ஸ்பீக் செல்ஸ் ஆன் என்டர் அப்படிங்கிறதையும் ஆட் பண்ணிக்கிறேன். இப்போ நான் இங்கே ஓகே கொடுக்குறேன். எனக்கு அந்த 3 கமாண்டும் ஆட் ஆகிருக்கு. இப்போ நான் இதை எப்படி யூஸ் பண்ணணும், உங்களுக்கு எது வேணுமோ அதை ஹைலைட் பண்ணிட்டு இந்த ஸ்பீக் செல்ஸ் அப்படிங்கிறத கிளிக் பண்ணிங்கன்னா அது பேசும். 156. இப்போ இது பேசுது. இதை நான் எப்படி ஸ்டாப் பண்ணணும், இதுக்கான ஃபீச்சர் தான் இந்த ஸ்டாப் செல். இதை கிளிக் பண்ணீங்கன்னா இது ஸ்டாப் ஆகிடும். ஓகே, இது நம்ம ஸ்பீக் செல்ஸ் பார்த்தோம். இதே நான் டைப் பண்ணும் போதே எனக்கு பேசணும், அதுக்கான ஆப்ஷன் தான் இந்த ஸ்பீக் செல்ஸ் ஆன் என்டர். அதை எனேபிள் பண்ணிக்கோங்க. Cells will now be spoken on enter. இப்போ நான் இங்க 15 அப்படின்னு கொடுத்துட்டு என்டர் கொடுக்கிறேன். எனக்கு அது ரீட் பண்ணுது. 659. எனக்கு அது ரீட் பண்ணுது. 3568. இதுதான் ஸ்பீக் செல்ஸ். உங்களுக்கு இது வேண்டாம் அப்படின்னா சேம் அதையவே கிளிக் பண்ணீங்கன்னா ஆஃப் ஆயிடும். ஓகே, இப்போ இந்த ட்ராப் டவுன் லிஸ்ட்டை கிளிக் பண்ணிட்டு மோர் கமெண்ட்ஸில் எனக்கு இதெல்லாம் வேண்டாம் அப்படின்னா கிளிக் பண்ணிட்டு ரிமூவ் கொடுத்தீங்கன்னா அது போயிடும். அப்போ நான் இந்த ஸ்பீக் செல்ஸ் எல்லாத்தையுமே ரிமூவ் பண்ணுறேன். ஃப்ரெண்ட்ஸ், உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸோட ஷேர் பண்ணுங்கள், கூடவே நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து கற்போம், தொடர்ந்து கற்பிப்போம்.